ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னென்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பயனீர் சப்வூஃபர். இப்போ சப்வூஃபர் வந்து ஒரு பாக்ஸில் மாட்டி நம்ம வந்து சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த ஊஃபர் பார்த்திங்க அப்படின்னா பயனீரில் 2 காயில் இருக்கிற மாதிரியான ஊஃபரு. இதனோட மாடல் நம்பர் பார்த்திங்கன்னா நான் பெருசாக நோட் பண்ணல, அந்த இதில் இருக்குது, பாக்ஸில் இருக்குது. இந்த ஊஃபர் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து பாக்ஸில் மாட்டித்தர சொல்லி நம்மளுக்கு கொடுத்தாங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர், அவர் வந்து அவர் பேர் தெரில, அவர் இன்னும் வந்து இந்த ஊஃபர் எடுத்துகிட்டு போகல. அவர் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி 12 இன்ச்சு பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வாங்கிக்கலாம் அப்படின்றப்போ இந்த மாதிரி நான் ஊஃபர் கொடுக்குறேன், நீங்கள் மாட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னாங்க. சரிங்க, மாட்டி தந்துடுறோம் அப்படின்னா அப்புறம் ஊஃபர் கொண்டு வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு போயிருந்தாங்க, போய் வாங்கிக்க சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு அந்த ஊஃபர் வாங்கிட்டு வந்த பார்த்தா முரட்டுத்தனமான ஊஃபராக இருந்துச்சு. ஊஃபர் வாங்கிட்டு வந்தோடனே வெளியே எடுத்து பார்த்தோமா செம்ம முரட்டுத்தனமாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஊஃபரே வந்து பார்க்குறதுக்கு செம்ம பிரம்மாண்டம், சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கே. அப்புறம் சரி பாக்ஸு ரெடியாக இருந்துச்சு, பாக்ஸ் ரெடியாச்சு. கொண்டு வந்தோடனே சரி முறுக்கிடுவோம் அப்படின்ட்டு பாக்ஸில் முறுக்கிறப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தார், அவர் கேட்டிருந்தது என்னென்னா, இது வந்து 2 காயிலுக்கும் 4 ஒயர் வெளியே எடுத்து விட்ருங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து இது வந்து ஃபாரினில் வாங்கியிருப்பாங்க போல். அவங்க ஏற்கனவே ஃபாரின்லேருந்து ஒரு ஊஃபர் வந்து காரில் யூஸ் பண்ணி சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. இப்போ வந்து வீட்டுக்காக இதை கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து நாங்கள் வந்து ஒயர் பார்த்திங்க அப்படின்னா 1² mm ஒயரு, 4 mm இல்லை 1², அதில் வந்து 1² எழுதியிருக்கு. அந்த 1² mm ஒயர்ல மொத்தமான ஒயரு, காப்பர் ஒயரு, டிசிக்கு போடுறது. எங்கள் ஊரில் வந்து லாரி ஒயரிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, லாரியில். அந்த ஒயர் பார்த்திங்கன்னா போய் கேட்டோம்னா நம்மளுக்கு கம்மியான லென்த்தில் அவர் கொடுக்கல. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரே காயிலாக வாங்கிட்டேன். ஒரே கலரில் ஒரு காயில் வாங்கிட்டு ப்ளஸ்ஸு மட்டும் நம்ம நோட் பண்ணி கொடுத்துடலாம் அவருக்கு அப்படின்ட்டு ஒரே கலராக வாங்கிட்டு இப்போது லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிட்டோம். இப்போ 4 ஒயர் வந்து வெளியே எடுத்து விட்றது. அவங்க வந்து அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அப்படி பண்ணிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு ப்ளைவுட்டில் அடித்த 4th ஆர்டர் பாக்ஸு. நம்ம இது தான் சேல் பண்ணுறோம். 3/4 இன்ச்சு ப்ளைவுட்டு, மிக்சிங் கிடையாது. அதேமாதிரி பழைய ப்ளைவுட்டு, இந்த பிரித்த ப்ளைவுட்டு அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஃப்ரெஷ் ப்ளைவுட்டு தான், ஃபஸ்ட்டு யூஸ் தான். 3/4 இன்ச்சு திக்னஸ்ஸு. நான் ப்ளைவுட் மட்டும்தான் பண்ணுறேன், எம்டிஎஃப் பண்ணுறதில்ல, அதையும் சொல்லிடுறேன். இப்போ வந்து இது வந்து பாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சரி அவங்க முறுக்கி தர சொன்னாங்க அப்படின்ட்டு முறுக்கி நம்ம சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து இதை முறுக்கணும் பாக்ஸில் வச்சு நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். இதை வந்து பாக்ஸில் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைப்பில் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதை பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சவுண்ட் டெஸ்ட்டு அப்படின்னு போகும்போது ஐஜிபிடி போர்டு, நம்மளோட ஐஜிபிடி போர்டை வந்து அதில் வந்து போட்டு செக் பண்ணோம். ரிசல்ட்டு தரமான ரிசல்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. இதை பார்த்ததும் நம்ம கூட இருந்த தம்பிக்கு இந்த ஊஃபர் வாங்கி யூஸ் பண்ணணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சுன்னா பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. 8 ohmஸில் தான் போட்டு செக் பண்ணோம். அதேமாரி தனித்தனியாக 4 ohmஸாக 2 சேனலில் கொடுத்து செக் பண்ணோம். அதுலேயும் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. பட் 2 ohmஸில் செக் பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ் அதிகமாக போர்டு வேணும். ஒரு 60R போர்டு அல்லது 8 MOSFET போர்டு வேணும். இப்போதைக்கு ரெடியாக அந்த போர்டு எதுவும் இல்லை. அதேமாதிரி 60R போர்டுக்கு ஒரு 35 வோல்ட்டுக்கு மேலே டிரான்ஸ்ஃபார்மர் வேணும். இப்போ கைவசம் அது இல்லை அப்படின்றதுனால 24 வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மரில் 4 ஃபெட்டுக்கு செம ரிசல்ட்டு 8 ohmஸில். இப்போது இதை தொடர்ந்து அப்படியே வீடியோவை பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் செட்டப் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ப்ரீஆம்ப், அதாவது ஒன்லி யூஎஸ்பி போர்டு மட்டும்தான் இருக்கும். இதுலேருந்து அவுட் வருது, டெஸ்டிங்காக யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ இது வந்து அங்கேருந்து வர இன்புட் இதில் கொடுத்துருக்கேன். இது ஒரு வால்யூம் கண்ட்ரோல் வச்சுருக்கேன். இந்த வால்யூம் கண்ட்ரோல் இருந்து லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து இந்த போர்டு வச்சுருக்கேன். சும்மா ஸ்பீக்கர் பாடுறதுக்காக ஒரே ஒரு சேனலுக்கு டிப்பு 142 147 போர்டில் வந்து ஒரு 8 இன்ச்சு ஸ்பீக்கர் A to Z வந்து நான் வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து சப்வூஃபர் போர்டு. சப்பு ப்ரீ பம்ப் வந்து நம்மளுடைய 2-in-1 சப்பு ப்ரீ யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் அவுட் 2 யூஸ் பண்ணியிருக்கேன். அவுட் 2 வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஃப்ரீக்வன்சி செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த மாதிரி தான் நான் இவ்வளோ தான் வச்சு நான் யூஸ் பண்ணுறேன். ஊஃபர் அப்படின்னு பார்க்கும்போது ஊஃபர் பவர் ஆம்ப்னா நம்மளுடைய இந்த 4 IGBT போர்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
பிரிட்ஜ் மோனோ டைப்பு. இது வந்து பிரிட்ஜ் மோனோ டைப்பில் வந்து இந்த ஆம்ப் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 அவுட்டு நான் இதை எடுத்திருக்கேன். காயில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 2 காயில் வந்து நாங்கள் வந்து சீரியஸ் இதில் பண்ணியிருக்கேன். நான் 8 ohms இம்பிடன்ஸ்க்காக நான் பண்ணியிருக்கேன். 8 ohms இம்பிடன்ஸ் பண்ணி இதை வந்து நான் ப்ளே பண்ணி பார்த்தோம். ஆல்ரெடி 2யும் தனித்தனியாக பாட வச்சும் பார்த்தாச்சு. 2 காயிலையும் தனித்தனி இன்சைடு ஒன்று கொடுத்தும் பாட வச்சு பார்த்துட்டோம். சூப்பர் எஃபெக்ட் இந்த ஊஃபரு. ஊஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு வேற லெவலில் இருக்குது ஊஃபரு. இப்போ வந்துட்டு இந்த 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 போர்டுக்கு நான் எவ்வளோ வோல்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போ கொடுத்துருக்கிறது வந்து இது வந்து 24024 வோல்ட்டு. இது வந்து வீடியோ டிரான்ஸ்ஃபார்மர், அதாவது இன்வெர்டர் டிரான்ஸ்ஃபார்மரை நான் ரிவர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஆம்பியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆம்பியர் நம்மளுக்கு வரும். அது எப்படியும் ஒரு 6க்கு ஒரு 8க்கு மேலேயே வரும். பார்த்தீங்கன்னா கம்பி திக்னஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து எப்படின்னா 24 வோல்ட் இன்புட் 24 வோல்ட் இன்புட் அவுட்புட் 230 வர காயில் அதை வந்து ரிவர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். பஸ்ஸுக்கு வர இன்வெர்டர் அதை வந்து ரிவர்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அவுட்புட் வந்து 24024 தான். 24024 பிரிட்ஜ் டையோட வச்ச பிரிட்ஜ் ரெக்டிஃபையர் போர்டு. ஸோ பவர் ஆம்ப் வந்து இதுக்கு வந்து வோல்டேஜ் 24024 தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 24024 ஒரு நல்ல ரிசல்ட் இந்த ஊஃபருக்கு வருது. இது வந்து இதுக்கும் அதே 24024 தான். இது லெஃப்ட் ரைட்டு 8 இன்ச்சு கொடுத்துருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து இந்த போர்டுக்கு வந்து 8 ohms அப்புறம் 4 ohms ரெண்டுமே இம்பிடன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். JBL 1500 அப்புறம் சோனி 1800 இதுக்கு லோட் பண்ணலாம். இது நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இவனை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இவனை ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இவனுக்கு இந்த ப்ரீ சூப்பராக இருக்கும். இவங்க 2 பேர்த்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா நல்லாவே இருக்கும். இது போர்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் கடைகளில் அப்படின்னா ஆதி எலக்ட்ரானிக்ஸ் சேலம், அங்கே வந்து இந்த போர்டு இருக்குது அவைலபிள், இந்த 4 போர்டு. அதேமாரி இந்த ரூம் வந்து ஆதி எலக்ட்ரானிக்ஸ் சேலம், அப்புறம் திருப்பதி எலக்ட்ரானிக்ஸ் தஞ்சாவூர், பிஸ்மி ஆடியோ பொள்ளாச்சி, அங்கே எல்லாம் வந்து இந்த போர்டு கிடைக்கும். வேணுன்றவங்க அவங்கள்ட்டையும் வாங்கிக்கலாம். இல்லை எங்கிட்ட வாங்கணுன்னாலும் வாட்ஸ்அப்புக்கு, அதாவது நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 5200 மாஸ்பெட் அப்படின்றது யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ இப்போது IGBT இதையும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தடவை இதுவும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ரிசல்ட்டு மறுபடியும் இன்னொரு தடவை ப்ளே பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழு டெஸ்டிங் வீடியோ நான் வந்து உங்களுக்கு நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட இன்னைக்கு போடுற வீடியோவோட டெஸ்டிங் இல்லாமல் மற்ற வீடியோ நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் ஒரு சில வீடியோ டெலிகிராம் குரூப் ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்னென்ன வீடியோ போட்டனோ எல்லாத்தினோட டெஸ்டிங் வீடியோவும் அந்த டெலிகிராம் குரூப்பில் தான் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதேமாதிரி இப்போது இந்த வீடியோவும் அதில் தான் அப்லோட் பண்ணுவேன். இனிமேல் வரக்கூடியதுக்கான டெஸ்டிங் வீடியோவும் நான் அங்கே தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அங்கே நீங்கள் வந்து டெஸ்டிங் வீடியோ பார்த்துடலாம். அந்த குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஊஃபர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டில் கனெக்ட் பண்ணது ஆன் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து கடைக்கு வெளியில் நிற்கிறேன். ஏன்னா உள்ளே போனேன் அப்படின்னா நான் பேசுறதுக்கு ஆன் பண்ணால் பர்னு வரும் மைக்கில். ஒரு சிலர் வந்து அது டிஸ்டார்ஷன்வாங்க, ஓவர் சவுண்டு. ஊஃபர் உள்ளே போய் அதிகமாக இருந்தால் அப்போது மைக்கில் அப்படி தான் வரும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நான் இப்போ வெளியில் இருக்கேன், இப்போ ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணி நான் உள்ளே போகிறேன். பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் நான் உள்ளே வரும்போது ஒரு இது கேட்டிருப்பீங்க பேஸு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு நம்ம IGBT போர்டில் தான் போட்டிருக்கோம். 8 ohms